ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் சவுந்தரராஜன். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்ஸஸில் ஃபோர்ட் ஒர்த்தில் ஒரு பிளேஸ். ஓகேவா? இது வந்து சிபலோ ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லொக்கேஷனோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை வந்து சிபலோ ஹில்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இப்போ தேவையில்லாத பொருட்கள் எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து குப்பை தொட்டியில் போடணும். கரெக்டாக? இது வந்து அவங்களுக்கு வந்து யூஸ் இல்லை. ஐ மீன் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு இது யூஸ் இல்லை. அப்போ வந்து அவங்க வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி ஒரு பிளேஸில் வச்சுருவாங்க. இப்போது யாருக்காவது அது யூஸாக இருந்தது அப்படின்னா அதை அவங்க எடுத்துப்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்க விட்டுருவாங்க. கார்ப்பரேஷன்லேருந்து வந்து இதை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஐ மீன் குப்பை தொட்டி வண்டி இல்லை, இதுக்காகவே தனியாக ஒரு வண்டி வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ சேம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு தேவையில்லாத திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கரெக்டாக? ஸோ நமக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் எடுத்துக்கலாம். தேவையில்லை அப்படின்னா நம்ம அதில் கை வைக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ இந்த லொக்கேஷன் வந்து ரொம்பவும் அருமையான லொக்கேஷன். இப்போதைக்கு எல்லார் வீட்டுக்கு முன்னாடியும் வந்து ஒரு ஹோஸ்ட் மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து ஹாலோவன் மந்த்து. இந்த மந்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹாலோவன் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் இப்போது ஒரு சில வீட்டுக்கு முன்னாடி போய் காமிக்கிறேன். இங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக வைக்கலை, பட் ஒரு சில வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. நான் வந்து அதையும் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். ஆக்சுவலாக வந்து எங்களோட பிளேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, எங்களோட பிளேஸில் நான் இருக்கிற பிளேஸில் பார்த்திங்க அப்படின்னா புது வீடு எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 1 மந்த் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணது. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, பட் அதுதான் உண்மை. 1 மந்த் கூட இல்லை, ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணது. இமீடியேட்டாக ஹவுஸ்லாம் கட்டி முடிச்சாச்சு. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த பேஸ்மெண்ட்டில் ஒரு காங்க்ரீட் மாதிரி போடுவாங்க. நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக பேஸ்மெண்ட்டில் காங்க்ரீட் மாதிரி போடுவாங்க. ஸோ அதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு டைம் எடுக்குது. வேறு மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அடாப்டர் மாதிரி தான் அவங்க கொண்டு வராங்க, அப்படியே ஃபிட் பண்ணுறாங்க. அது ஃபிட் ஆகிடுது. ஃபிட் ஆனதுக்கப்புறம் மேலே வந்து அந்த காஸ்மெட்டிக் ஒர்க் எல்லாமே பண்ணுறதுக்காக லேபரோட யூஸ் அவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் இந்த வீடோட காஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ் டாலரை பொறுத்த வரைக்கும் 400 ப்ளஸ். ஓகே, 400K அப்படின்னா இந்தியன் அமௌண்ட்டில் எவ்வளோ வரும் அப்படின்ட்டு கேல்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு டாலர் வந்து 83. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஹவுசஸ், டிஃப்ரெண்ட் ப்ரைஸ். எல்லாமே எனக்கு தெரிஞ்சு எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு 1 மந்த் அந்த கேப்பில் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80 to 90% ஒர்க் வந்து முடிஞ்சிடுச்சு. அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த காஸ்மெட்டிக் ஒர்க் எல்லாமே, உள்ளே இருக்க அந்த மோல்டிங் ஒர்க், காஸ்மெட்டிக் ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அவங்க வந்து கான்ட்ராக்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு, யார் வந்து இமீடியட்டாக மூவ் பண்ணுறாங்களோ அவங்களோட ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருமே வாங்கியிருப்பாங்க இதை. ஸோ வாங்கினதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஃபினிஷிங் ஒர்க்கை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மெயினான ஏரியா. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஒரு 1 or 2 டேஸ்லேயே எல்லாமே வந்து விற்றுரும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹையாக போயிட்டுருக்கு. நான் இதுக்கு முன்னாடி துபாயில் இருந்திருக்கேன். துபாயில் உள்ள ரியல் எஸ்டேட் வேறு, இங்கே இருக்கிற ரியல் எஸ்டேட் வேறு. துபாயில் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து லீஸுக்கு எடுத்துக்கலாம். அது மாதிரி 99 இயர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். பட் இங்கே வந்து லாங் டைம் நம்மளுக்கு இது நம்ம வீடு வாங்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கான வீடு. ஸோ அந்த கான்செப்டில். ஸோ அதனால் இந்த வீடு வாங்குறது வந்து ரொம்பவும் லாபம் தரக்கூடிய விஷயந்தான். இப்போ மந்த்லி ஒரு $1,500 வந்து ரூம் ரெண்ட்டுக்கு பே பண்ணுறதுக்கு பதிலாக அவங்க இஎம்ஐக்கு பே பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் உள்ளவங்க இங்கே தாராளமாக வீடு வாங்குவாங்க. ஈவன் ஃபேமிலியாக இருக்கிறவங்க யோசிக்கவே வேண்டாம். கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹவுஸ் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4-5 BHK வரும். இந்த சின்ன வீடு இருக்குல்ல, இது வந்து ஒரு 4 BHK வரும். இது ஆக்சுவலாக வெளியிருந்து பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுது, பட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. நான் ஒரு வீட்டுக்குள்ளே வேணால் போய் காமிக்கிறேன். இது வந்து பார்க்கிங் ஏரியா. உள்ளே போகிறதுக்கே பயமாக தான் இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பிகாஸ் இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. நான் என்ட்ரன்ஸ் வழியாக வரல, இது என்ட்ரன்ஸ். எனக்கு தெரிஞ்சு இதுவும் ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி தான் வரும். பிகாஸ் கிச்சன் செட்டப் எல்லாமே ஹாலில் தான் இருக்கும். எஸ், கரெக்ட்.
இதுதான் கிச்சன் செட்டப். ஓகேவா? ஸோ இது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. பட் இப்போ இது வந்து கிச்சன் ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஏரியா. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து ஒரு ஃபுல்லாக கப்போர்ட் மாதிரி வரும். வாஷிங் ட்ரையர் எல்லாமே வைக்கிற மாதிரி வரும் செட்டப்பில். அதுக்கப்புறம் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்னதாக டைனிங் ஏரியா மாதிரி வரும். இது ஒரு பெட்ரூமாக வரலாம் என்னோடய கால்குலேஷன் படி. என்டையர் செட்டப்லேயே ஒரு பெட்ரூமாக தான் வரும். இது வந்து அட்டாச்டு பாத்ரூம். இது வந்து ஆக்சுவலாக டியூலக்ஸ் ஹவுஸ். மேலே போகலாம், பட் இப்போதைக்கு வேண்டாம். இது வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச்டு பாத்ரூமோட. பேக் சைடில் பார்த்திங்கன்னா பேக் யார்டு இருக்கும். ஸோ இந்த ஹவுஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான அந்த லைன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேக் யார்டு கூட லைன் வந்து அங்கே போயிட்டு லெஃப்ட்டில் கட் பண்ணி மறுபடியும் அந்த ப்ளேஸ்லேயே வரும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் எல்லாமே வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த வீடு வந்து 60 to 70% ஒர்க்கு தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, கீழே வந்து அந்த காங்க்ரீட் ஒர்க்குக்கு மட்டும் தான் டைம் எடுக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து அந்த காங்க்ரீட் ஒர்க்கு. இது வந்து ஆல்மோஸ்ட் காங்க்ரீட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்ன ரீசனுக்காக காங்க்ரீட் ஒர்க்குக்கு வந்து அவங்க டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வரக்கூடிய பவர் சப்ளை, அப்புறம் வந்து வாட்டர் சப்ளை எல்லாமே வந்து இந்த இவங்க கீழே பைப்லாம் வச்சுருக்காங்களா, இது வழியாக தான் வரும். ஸோ எல்லாமே யூனிட் கவுண்ட்டு தான். ஸோ அதனால் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக என்ன சொல்கிறது, ஒரு செட்டப்பில் ரெடியானால் மட்டும்தான் இதுக்கு மேலே கட்டக்கூடிய எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு என்விரான்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ அவங்க வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு டைம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே கட்டக்கூடிய அந்த ஸோ அங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் எல்லாமே ஜஸ்ட் ஒரு அடாப்டர் மாதிரி தான் இருக்கும். எல்லா மரக்கட்டையுமே வந்து அடாப்டர் மாதிரி தான் இருக்கும். அவங்க கொண்டு வரணும், அந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணணும். அந்த ஆர்கிடெக்சர் டயக்ராம் படி இன்ஜினியர்ஸ் வந்து இருப்பாங்க, அதேமாதிரி லேபர்ஸும் இருப்பாங்க. அவங்களோட சப்போர்ட்டில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 to 7 days எடுத்திருப்பாங்க இதெல்லாம் ஃபுல்லாக கட்டி முடிக்கிறதுக்கு. ஸோ இதுக்கப்புறம் அந்த ஹவுஸோட செட்டப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மோல்டிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த காஸ்மெட்டிக் ஒர்க், அப்புறம் வந்து எலக்ட்ரிக் ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 45 days வீடே ரெடி. வீடு கட்டி கையில் கொடுத்துருவாங்க. காசு இருந்தால் நம்ம இமீடியட்டாக வாங்கிக்கலாம். இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. எல்லா வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ் வந்து 10637. இந்த பாக்ஸ் எதுக்காக அப்படின்னா, இந்த வீடு கட்டும்போது என்னென்ன கழிவுகள் இந்த சென்ஸ் வேஸ்டேஜ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து இதுக்குள்ளே தான் போடுவாங்க. ஸோ அது மேபி அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் பில்டருக்கான கால்குலேஷன், அது எல்லாமே அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது அந்த கால்குலேஷன் எனக்கு தெரியல. பட் அந்த வேஸ்டேஜ் எல்லாமே இதுக்குள்ளே தான் போடணும். அது வந்து ரூல் ஆக்சுவலாக. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து வீடோட ஃப்ரண்ட் சைடு. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து கார் பார்க்கிங் ஏரியாவோட வியூ இது. ஓகேவா? இது வந்து பேக் சைடு. ஸோ தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு இது சின்னதாக தெரியும். பட் இது வந்து பெரிய வீடு தான். அங்கே எல்லாமே பெரிய வீடு தான். எதுவுமே சின்ன வீடு அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு இது ஓகே. இது ஓரளவு சின்ன வீடு தான். இந்த ரெண்டுமே வந்து ஒரு 3 BHK அந்த மாதிரி செட்டப்பில் தான் வரும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6 பெட்ரூம் இருக்கும். இல்லை கீழே 3 பெட்ரூம், அதேமாதிரி மேலே 3 பெட்ரூம் இருக்கும். ஸோ இது வந்து 4 பெட்ரூம் 4 BHK. ஸோ தூரத்தில் பார்த்திங்க அப்படின்னா மெயில் பாக்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு வீட்டுக்குமே நம்பர் இருக்கும். அந்த நம்பர் படி மெயில் பாக்ஸ் கொடுத்துருவாங்க. இன்பவுண்ட் மெயில், அவுட்பவுண்ட் மெயில், அந்த மாதிரி கான்செப்ட் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு மெயில் சென்ட் பண்ணணும் அப்படின்னா, மெயில்னால் ஒரு லெட்டர் இல்லைனா ஏதாவது டாக்குமெண்ட் சென்ட் பண்ணணும் அப்படின்னா இன்பவுண்டில். ஸோ அந்த கான்செப்ட் எனக்கு சரியாக தெரில. எல்லாமே ஒரே இடத்துல தான் போடணுமா, ஒரே இடத்துல தான் அந்த மெயிலை வந்து வைக்கணுமா, இல்லை தனித்தனியாக வைக்கணுமான்ட்டு. பட் அதுதான் மெயில் பாக்ஸ். நமக்கு வரக்கூடிய எல்லா மெயிலுமே வந்து அந்த பாக்ஸில் தான் வரும். இப்போ நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து டேரெக்டாகவே நம்ம வீட்டுக்கு வந்துடும். கவர்மெண்ட் ரிலேட்டடாக இப்போ சப்போஸ் வந்து ஏதாவது ஐடி கார்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு முன்னாடி போட்டு போக முடியாது. அதே டைமில் அவங்க வந்து காலிங் பில்லையும் அவங்க வந்து ரிங் பண்ணிகிட்ருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து மெயில் பாக்ஸோட நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மெயில் பாக்ஸில் போய்ட்டு அவங்க ட்ராப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
இதுதான் நான் சொன்ன மெயில் பாக்ஸ். பேக் சைட்லேயும் இருக்கும். ஓ சாரி, பேக் சைடில் இல்லையா? ஓகே. பட் நான் இன்னொரு இடத்துல பார்த்துருந்தேன், அந்த இடத்துல பேக் சைடு வந்து இருக்கும். பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு, ரெண்டு சைடுமே இருக்கும். இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால அவங்க இன்றைக்கி எதுவும் ஒர்க் நடக்கலை. எக்ஸப்ட் சண்டே எல்லா டேயும் வந்து ஒர்க் நடக்கும். வியூ செம்மையாக இருக்குது. நிலா. ஃபேமிலிக்கு ஆக்சுவலாக இது வந்து நல்ல ஒரு பிளேஸ். ஒரு காமாக இருக்கும். கீப் அண்ட் குவைட். எப்போவுமே காமாக இருக்கும். யாருமே வரமாட்டாங்க. வெளியே வாக் பண்ணுற ஒரே ஆள் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு 10 to 15 இந்தியன் கம்யூனிட்டி பீப்புள் இருப்பாங்க. அவங்க மட்டும் தான் வாக் பண்ணுறாங்க. மேபி லோக்கல் பீப்புளும் வாக் பண்ணலாம். அவங்க ஏர்லி மார்னிங் வாக் பண்ணலான்னு நினைக்கிறேன். பட் ஏர்லி மார்னிங் அப்படின்றது நமக்கு ரொம்பவும் புதுசாகவும் வித்தியாசமாகவும் இருக்கிற ஒரு மூமெண்ட். ஏர்லி மார்னிங்கில் நம்ம அங்கே வாக் பண்ணதே கிடையாது. இங்கே எல்லாமே ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஆல்ரெடி ஆட்கள் வந்து இருக்காங்க. பிகாஸ் நாங்களுமே அங்கே தான் இருக்கிறோம். புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பிகாஸ் மற்ற லொக்கேஷனை கம்பேர் பண்ணும்போது ஃபோர்ட் ஒர்த்தில் வந்து எப்போவுமே வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் கம்மி தான். அதே மாதிரி ஒரு புதுசாக லேண்டோ இல்லை வீடோ வாங்கணும் அப்படின்னாலும் அதுவும் கம்மியான ரேட்டுக்கே கிடைக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் தான் நட்டுருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் எதுவுமே இல்லை. ஒரு பார்க் வந்து க்ரியேட் பண்ண போகிறாங்க. ஸோ நான் நம்ப மாட்டீங்க, இது வந்து இந்த வாரம் தான் க்ரியேட் பண்ணி அந்த சொட்டு நீர் பாசனமாக என்னென்னு தெரில. பட் அந்த வாட்டர்லாம் ஃப்ளோ ஆகிறதுக்கான பைப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்க் செட்டப் வரப்போகுது உள்ள. ஐ மீன் இதுக்கு உள்ள எல்லாமே பார்க் செட்டப் வரப்போகுது. ஒரு மேக்ஸிமம் 1 மந்தில் இந்த பார்க்குக்கான ஒர்க்கு முடிஞ்சிடும். இதுதான் நான் இருக்கிற பிளேஸோட ஒரு என்வான்மெண்ட். இப்போ வந்து நான் எங்கே போகிறேன் அப்படின்னா, நான் வந்து நேற்று வந்து ஒரு நைட் வந்து 10 o'clock 11 o'clock ஜஸ்ட் அப்படியே காரில் ட்ரைவ் பண்ணிட்டு வரும்போது ஒரு சின்ன ஷாக் ஆகிட்டேன். என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஆக்சுவலாக அங்கே ஹாலோவின் மந்த்து செலிப்ரேட் பண்ணுறாங்கல்ல, வீட்டுக்கு முன்னாடி பேய்களோட உருவங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. எனக்கு தெரியும் ஆக்சுவலாக எல்லாமே வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு. நான் ஒரு உருவத்தை பார்க்கும்போது யாரோ ஒரு ஆள் நின்ன மாதிரி தான் இருந்தது, ஒரு நபர் நின்ன மாதிரி தான் இருந்தது. சரி, நானும் அவங்க நின்றுட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தேன். பட் அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது அது வந்து ஒரு பொம்மை அப்படின்ட்டு. அது பொம்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஒரு ஷாக்கிங் மூமெண்ட். ஏன்னா நம்ம சின்ன வயசில் டாம் அண்ட் ஜெர்ரியில் பார்க்குற ஒரு மந்திரவாதி பெண் ஒருத்தவங்க வந்து இதில் ஒரு ரூமில் பறப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு உருவம் அது. நான் உங்களுக்கு அதை காமிச்சு தரேன். இது வந்து எல்லாமே ஹாலோவின் செட்டப். இது வந்து ஆக்சுவலாக புதுசாக வச்சுருக்காங்க. நேற்று ஒரு 11 மணிக்கு நைட்டு ட்ரைவ் பண்ணிட்டு வரும்போது தான் நானே புதுசாக பார்த்தேன்.